நான் செய்யும் காரியத்தை கர்த்தர் உறுதிப்படுத்தினால் நலமாயிருக்குமே என்று நினைக்கும் ஆத்துமாவே, இன்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது சங்கீதம் 90:17. எங்கள் தேவனாகிய ஆண்டவரின் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக, எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். சாலமோனை போல் ஞானமும் மகிமையும் நிறைந்த ராஜா அவருக்கு முன்னாடியும் கிடையாது, அவருக்கு பின்னாடியும் கிடையாது. ஏனென்றால் தேவனுக்கு பிரியமான ஞானத்தை அவர் கேட்டபடியினால் அவர் காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் உறுதிப்படுத்தி ஆசீர்வதித்தார். ஆமாங்க, தாவீதும் தேவனுடைய இருதயத்திற்கு பிரியமானவராய் இருந்தபடியினால் அவர் எல்லா யுத்தங்களிலும் ஜெயித்து சிம்மாசனத்தில் இருந்தார். நாமும் தேவனுக்கு பிரியமானது இன்னது என்று ஆராய்ந்து அறிந்து அதன்படி செய்யும் போது நம் காரியங்களை தேவன் உறுதிப்படுத்தி ஆசீர்வதிப்பாருங்க. ஜெபிக்கலாமாங்க. தேவரீர் என் காரியங்களை உறுதிப்படுத்தி நீர் ஆசீர்வதிக்க உமக்கு பிரியம் இன்னது என்று ஆராய்ந்து அதன்படி செய்ய எனக்கு கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.